நான் வந்து கண்ணூர்ஸ்லேயே வந்து வெறும் 2 வெரைட்டிஸ் பைனாப்பிள் அதுக்கப்புறமா சன்கண்ணூர் தான் நினைச்சேன். இவர்கிட்ட பார்த்தனா வந்து எல்லோ ஃபேஸ் கண்ணூர்னு சொல்லிட்டு இன்னொன்று எடுத்து தராரு. இதெல்லாம் பார்த்தனா வந்து அதே சேம் ஸ்மால் கண்ணூர் வெரைட்டியில தான் சேரும். நம்ம ஃபர்ஸ்ட் பார்த்தது வந்து பைனாப்பிள் கண்ணூர். இவங்கெல்லாம் பார்த்தனா எல்லோ ஃபேஸ் கண்ணூர்ஸ். இவங்களாம் எத்தனை டேஸ் ஓல்டுக்கும் 65 தானே. இவங்களும் பார்த்தனா வந்து 65 days ஓல்டு தான். ஆமா, அவங்கள விட இவங்க பாருங்க மேலெல்லாம் அவங்களுக்கு ஒயிட்டா இருந்தது. இவங்களுக்குலாம் பார்த்தனா கொஞ்சம் டார்க்கா இருக்கு பாருங்க. ரொம்ப ரொம்ப கியூட்டா இருக்குங்க இவங்களெல்லாம். இதுவும் கிடைக்கும் போல. ஆமா, ஸோ இந்த சிக்ஸ்லாம் பார்த்தோன்னா இவர்கிட்ட ரெகுலராகவே இருக்கும். ஸோ பாருங்க எந்த அளவுக்கு கியூட்டா இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ உங்க வீட்டிலலாம் பார்த்தோன்னா இவங்கலாம் வந்து ஒரு பக்காவான பெட்டா இருப்பாங்க. ஸோ ஆமா, சன்கண்ணூர்ஸ் பார்த்தோன்னா கொஞ்சம் ஹையா இருக்கும். இவங்கலாம் பார்த்தோன்னா வந்து ஒரு மீடியமான ரேட்ல தான் இருப்பாங்க. இவங்களும் பைனாப்பிள் கண்ணூர்ஸும் சேம் பிரைஸ் தான். கலர் வந்து டிஃப்ரெண்டா இருப்பாங்க ஆனா 2 பேரும்.